ஹாய் எஸ்ஆர்பி ஃபேமிலி, நான் உங்கள் எஸ்ஆர் பிரத்யோஷ். இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எனக்கு உடம்பு முடியாமல் போச்சு, கோல்டு. சரி டாக்டர்கிட்ட போனாக்கா டாக்டர் சொன்னாங்க மழையில் நனைஞ்சான்னு கேட்டாங்க. நான் யோசித்தேன். அவங்க சொன்னாங்க மழையில் நனைனா ஃபுல்லாக நனையணும் அவசியம் இல்லை, 4 துளி தண்ணி மேலே பட்டுருச்சுன்னா போதும், தட்ஸ் மோர் டேஞ்சரஸ்ன்னு சொன்னாங்க. அப்படி பார்த்தா நான் நனைஞ்சேன். ஆக்சுவலி அது ஏன் அவ்வளோ டேஞ்சரஸ்? சப்போஸ் அது என் தலையில் படலன்னா கீழே போயிருக்கும், கிரவுண்டில் பட்டு கிரவுண்டுக்குள்ளே போய் கிரவுண்டில் இருந்து மோட்ரு வழியாக டேங்குக்கு வந்து டேங்கில் இருந்து டயர் பைப்பு ஷவர் வழியாக நம்ம தலைக்கு வந்துருக்கோம். ஏன் அது மட்டும் நம்மளுக்கு சளி பிடிக்கிறது இல்லை? ஏன் மழை தண்ணி மட்டும் சளி பிடிக்குது? ஆக்சுவலி மழை தண்ணி தானே எல்லா இடத்துலையும் இருக்கிறது. கடலில் இருக்கிறது ஆற்று தண்ணி, ஆற்றுக்கு போகிறது மழை தண்ணி, கிரவுண்டில் இருக்கிறது மழை தண்ணி. ஏன் மழை தண்ணி ஸ்ட்ரைட்டாக வரும்போது மட்டும் நம்மளுக்கு அவ்வளோ பிரச்சனையாக இருக்குது? இந்த மாதிரியான பல கேள்விகளுக்கு பதில் புரியாமல் நான் பார்க்க போகும்போது அதை விட அதிர்ச்சியான ஒரு சில விஷயங்களை நான் பார்த்தேன். அதுதான் இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நான் எஸ்ஆர் பிரத்யோஷ். வெல்கம் யூ ஆல் டு எஸ்ஆர்பி கிளப். ஆக்சுவலி நான் என்ன அப்படி பார்த்தேன் அப்படின்னா, நிறையா கண்ட்ரியில் நிறையா இடத்துல, ஏன் நம்ம இந்தியாவிலையுமே 2-3 இடத்துல வித்தியாசமாக மழை பெய்ஞ்சிருக்கு. ஐ மீன் வித்தியாசமான கலர். ஏன் ஒரு சில டைமில் மழையே இல்லாமல் வேறு என்னென்னமோலாம் விழுந்திருக்கு. அது எப்படி விழுந்துச்சு என்னங்கிறதெல்லாம் நான் பார்த்தப்ப ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு. ஸோ அதை நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அந்த விஷயத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் ஏன் மழை தண்ணி அவ்வளோ டேஞ்சரஸ் நான் பார்த்தேன் அதையும் நான் சொல்லிடுறேன். மழை தண்ணி எல்லா இடத்துலையுமே பட்டுச்சுன்னா எல்லாருக்குமேலாம் ஒன்றும் ஆகாதுங்க. அதாவது எங்கே நிறையா பிளான்ட்ஸ், எங்கே நிறையா ட்ரீஸ், எங்கே நிறையா க்ரீனரியாக இருக்கும் அங்கெல்லாம் ஒன்றுமே பிரச்சனை இல்லை. ஏன் அப்படின்னா ரைனோ வைரஸ் அப்படிங்கிற ஒரு வைரஸ் அட்மாஸ்ஃபியரில் இருக்குது. மழை தண்ணி வரும்போது அந்த அட்மாஸ்ஃபியரில் வரும்போது அந்த வைரஸும் தண்ணியில் கலந்துடும். ஸோ நம்ம தலையில் படும்போது அந்த மழை தண்ணி அப்போது நம்மளுக்கு அந்த வைரஸ் நம்மளை அட்டாக் பண்ணுது. சப்போஸ் அது கிரவுண்டுக்கு போய் பைப் வழியெல்லாம் வரும்போது அந்த வைரஸால் சஸ்டெயின் பண்ண முடியாமல் அது செத்து போயிடுது. பட் மற்ற டைமில் ஸ்ட்ரைட்டாக நம்ம தலையில் படும்போது அது உயிர் வாடுது, நம்மளை அப்போ அட்டாக் பண்ணுது. ஸோ அந்த ரைனோ வைரஸ் தான் எல்லாத்துக்குமே காரணம். அந்த ரைனோ வைரஸ் எல்லா இடத்துலையும்லாம் இருக்காது. எங்கே நிறைய க்ரீனரியாக இருக்கும், எங்கே அழகாக பசுமையான இடம் இருக்கும் அங்கெல்லாம் இருக்காது. ஏன் அப்படின்னா அதை இந்த பிளான்ட்ஸ் அப்சார்ப் பண்ணிக்கும். அந்த பிளான்ட்ஸ் இருக்கிற இடத்துல அதால் உயிர் வாழ முடியாது. ஸோ நம்ம பிளான்ட்ஸ் வளர்க்குறது எத்தனை விஷயத்தில் யூஸ்ஃபுல். 63 வருடங்களுக்கு முன்னாடி 1957 கேரளா, நம்ம இந்தியாவில் இருக்க கேரளாவில் ஒரு நாள் ரேண்டம் டே எல்லோரும் ஜாலியாக வாக்கிங் போயிட்டு அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அப்போது திடீர்னு மழை பெஞ்சிச்சு. எல்லோரும் பதறி அடிச்சுட்டு ஓட்டாங்க. மழை பெஞ்சிச்சுங்கிறதுக்காக இல்லை, மழை சிவப்பு கலரில் பிளட்டு மாதிரி விழுந்துச்சு. எல்லோரும் பயந்துட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஹாரரான விஷயம் இங்கே நடக்குதோ, ஏதோ ஒரு ஹாண்டட் நடக்குதோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் ஓடிட்டாங்க. அவங்க போட்டிருந்த ட்ரெஸ்லாம் பிங்க் கலரில் மாறிடுச்சு. பட் இது இவ்வளோ பயப்பட வேண்டிய ஒன்றும் விஷயம் இல்லை. அங்கே சயின்டிஸ்ட் அதுக்கான ரீசன் என்னன்னு பார்த்தா, நான் சொன்ன மாதிரி வரும்போது மலையிலேருந்து வரும்போது அட்மாஸ்ஃபியரில் இந்த ஒரு எரிக்கல் வெடித்து அதோடைய இருந்திருக்கும். அந்த கேஸோடு கலந்து அது ரெட் கலரில் வந்திருக்குமோன்னு ஃபஸ்ட்டு ஒரு தேரி சொன்னாங்க. பட் லேட்டர் ஆன் 1 வீக்குக்கு அப்புறம் இன்னொரு விஷயத்தோடு வந்தாங்க. என்ன அப்படின்னா ஆல்கே. இந்த ஆல்கேவோட ஸ்போர்ஸ் அதெல்லாம் தான் நான் சொன்ன மாதிரி அட்மாஸ்ஃபியரில் இருந்திருக்கு. ஸோ அதோட மிக்ஸ் ஆகி வந்ததுனால தான் அது ரெட் கலரில் இருக்குது, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ நான் சொன்னேன்ல ரைனோ வைரஸ் அங்கே இருக்கிறதுனால அதுவும் கலந்துக்கணும். அதே மாதிரி தான் இந்த ரெட் கலர் வந்ததுக்கும் ஆன ரீசன். செகண்ட் பாயிண்ட், மில்கி ரெயின். அமெரிக்காவில் இருக்க வாஷிங்டன், ஓரிகான் அப்படின்ற 2 சிட்டியில் திடீர்னு ஒரு நாள் எல்லாமே பால் மாதிரி தண்ணியாக கொட்டிகிட்டு இருந்துச்சு. என்னடான்னு எடுத்து பார்த்தா ஃபுல்லாக ஒயிட்டாக இருக்குது. அது என்ன ஃபினாமினானே யாருக்குமே புரியல. அதுக்கப்புறம் ஒரு விஷயம் கண்டுபிடிச்சாங்க. என்ன அப்படின்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரஷ்யாவில் அந்த டைமில் ஒரு வல்கனோ வந்துச்சு. அந்த வல்கனோட ஆஷ் விண்டு மூலயமா பறந்து அமெரிக்கா கிட்ட வந்திருக்கும். அப்போ மழை பெஞ்சதுனால அதுவும் மிக்ஸ் ஆகி கீழே வந்திருக்குமோ அப்படிங்கிறது தான் செகண்ட் தியரி. பட் இதுதான் ரொம்ப ஸ்ட்ராங்கான எவிடன்ஸாக இருக்குது. என்ன அப்படின்னா, அதுக்கு 1 வீக்குக்கு பேக் 772 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில், வாஷிங்டனுக்கும் ஓரிகானுக்கும் 772 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கிற ஒரு லேக்கில் சரி டஸ்ட்டாக இருந்திருக்கு. அந்த டஸ்ட்லாம் பயங்கரமாக புயல் மாதிரி பறந்துட்டு இருந்திருக்கு. அந்த டஸ்ட்டு தான் இங்கே வந்திருக்கும். அந்த டைமில் மழை பெஞ்சு எல்லாம் ஒன்றாகி வந்திருக்கும் அப்படிங்கிறது செகண்ட் எவிடன்ஸ். பட் இதுதான் ரொம்ப ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணுறாங்க சயின்டிஸ்ட். 2002 ஜூன் மந்தில் கொல்கட்டாவில் மழை பெஞ்சிருக்கு. கீழே தண்ணியை பார்த்தா எல்லாம் பச்சை கலரில் இருக்குது. பார்க்கவே ரொம்ப டேஞ்சரஸான ஆசிட் மாதிரி இருக்குது. பட் அது வெறும் ஹார்ம்லெஸ். எல்லாருமே அதை பார்த்தோன்னே பதறி அடிச்சுட்டு போய் சாமிக்கிட்ட வேண்டிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கோயில், சர்ச்சு, மசூதின்னு எல்லாரும் சுற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. கடவுளே அழிவு வரப்போது காப்பாற்றிருங்கன்ட்டு. பட் சயின்டிஸ்ட் அதை வச்சு ரிசர்ச் பண்ணும்போது ஒரு விஷயம் கண்டுபிடிச்சாங்க. என்ன அப்படின்னா, அது வேஸ்ட்.
என்ன வேஸ்ட் அப்படின்னா அங்கே வந்துட்டு யார் ஆட்டம் காமிச்சிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேனி தான் வந்துட்டு மேங்கோவில் இருந்து இன்னும் நிறையா ஃப்ரூட்ஸில் இருக்க போலெல்லாம் சாப்பிட்டுட்டு அதோட வேஸ்ட்டு தான் வந்துட்டு போயிருக்கு. அந்த வேஸ்ட்டோட தண்ணி வந்து கலந்து பச்சை கலரில் தெரிஞ்சிருக்கு. வர தண்ணி கிளியராக வந்திருக்கு. பட் மரத்தெல்லாம் தாண்டி கீழே வந்து விழுந்து இந்த ஃப்ளோரில் இருக்கும்போது தான் பச்சை கலரில் தெரிஞ்சிருக்கு. அதுதான் எல்லாருக்குமான பயமாகவே இருந்திருக்கு. ஆனால் அதில் இருக்க ஃபேக்ட் வந்துட்டு என்ன அப்படின்னா தேனீகளோட வேஸ்ட்டு தான். பிளாக் ரெயின் மாஸ்கோ ரஷ்யாவில் இருக்க மாஸ்கோன்ற சிட்டியில் தான் இது நடந்திருக்கு. அதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். இப்போ நம்ம கார்லாம் வந்துட்டு வெளில பார்க் பண்ணி வச்சுருக்கோம். கார் பார்க்கிங்லாம் பார்க் பண்ணி வச்சுருப்போம். கண்டிப்பாக அந்த காரில் கண்டிப்பாக கொஞ்சம் நாளைக்கு அப்புறம் டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் வந்து இருக்கும். பட் நம்ம கார்லையோ நம்ம பைக்லையோ ஏதோ ஒரு இதில் வந்துட்டு டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் வருது. அந்த டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் வந்துட்டு இந்த உலகம் தோன்றியத்தில் இருந்த அந்த குப்பைகள் இருக்குன்னா அப்படி இல்லை, ஸ்பேஸில் இருந்து ஏதோ ஒரு ஆஸ்ட்ராய்டு மூலமாக ஆஸ்ட்ராய்டு வெடிச்சோ எங்கேயோ இருந்தோ ஒரு டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் பறந்து நம்ம காரில் அதிர்ஷ்டவசமாக வந்து பட்டிருக்கு அப்படின்னா அந்த காரை நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு கோடி கணக்கில் ஆகும். அந்த பிரச்சனை தான் வந்துட்டு ரஷ்யாவில் இருக்க ஒருத்தனுக்கு ஆயிருக்கு. என்ன ஆயிருக்கு அப்படின்னா திடீர்னு எல்லோரும் இருக்காங்க, எல்லாமே பிளாக் கலராக தண்ணி கொட்டுது. கண்டிப்பாக எல்லோரும் அதை அழிவுன்னு தான் நினச்சிருப்பாங்க. ஆனால் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அதை ரிசர்ச் பண்ணவும் தான் தெரியுது அது சாதாரண டஸ்ட் அப்படின்ட்டு. பட் நான் சொன்ன இதுக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னா அங்கே ரஷ்யாவில் ஒருத்தர் காரை பார்க் பண்ணி வச்சுருக்கான். அவன் காரில் அந்த அழுக்கு பட்டுருச்சு, அந்த தண்ணி பட்டுருச்சு. க்ளீன் பண்ணுறதுக்கு காரை விட அதிகமாக எக்ஸ்பென்சஸ் ஆகுதுன்னு காரை தூக்கி போட்டான். 5th பாயிண்ட் ப்ரௌன் ரெயின். சதர்ன் ரஷ்யாவில் இது நடந்திருக்கு. ப்ரௌன் கலரில் மழை பெஞ்சிருக்கு. கண்டிப்பாக எல்லோரும் கெஸ் பண்ணியிருப்பீங்க, ஏதோ கலந்துருக்கும், ஏதோ ஒன்றோட சேர்ந்து வரும்போது தண்ணி அந்த கலரில் மாறி இருக்கும். எல்லோரும் ஃபஸ்ட்டு பயந்துருப்பாங்க, சயின்டிஸ்ட் கண்டுபிடிச்சிருப்பாங்க. எஸ், அதே மாதிரி தான் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா கேஸ் பொல்யூஷன் இதெல்லாம் தான். அங்கே நிறையா ஃபேக்ட்ரிஸ் அந்த டைமில் இருந்திருக்கு. அங்கே மழை பேஞ்ச இடத்த சுற்றி நிறையா ஃபேக்ட்ரிஸ் இண்டஸ்ட்ரீஸ் இருந்திருக்கு. அங்கேருந்து வெளிவந்த புகை வாயுகள் அதெல்லாம் தான் வந்துட்டு கலந்து அப்படியே குப்பை மாதிரி அட்மாஸ்ஃபியரில் இருந்திருக்கு. மழை தண்ணி வரும்போது மழை தண்ணியையும் அது ஸ்பாயில் பண்ணிருச்சு. ஸோ சரியான வேஸ்ட்டை எக்ஸ்க்ரீட் பண்ண வேண்டிய முறையில் பண்ணாததுனால அடுத்து வரப்போகிற நேச்சுரல் ரிசோர்ஸஸும் கெட்டு தான் போயிட்டுருக்கு. அவங்க பண்ண தப்பு அது. ப்ரௌன் கலரில் வந்துட்டு மழை பெஞ்சிருக்கு. அந்த தண்ணியும் கண்டிப்பாக யூஸ்லெஸ்ஸாக தான் போயிருக்கும். ஏன்னா அதோட மிக்சர் வந்துட்டு குப்பை, கேஸ். 6th பாயிண்ட். இது வந்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு பார்த்த 5 பாயிண்ட்டை வர ஒரு மாதிரி வித்தியாசமானது. நான் வந்துட்டு ஒரு மாதிரி வித்தியாசமான மழைன்னு நான் சொல்லும்போது நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி இருந்தால் நல்லாயிருக்குமேன்னு யாராவது யோசிச்சிருப்பீங்க. அப்படி இல்லைனாலும் இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் இந்த மாதிரி மழை பெஞ்சால் நல்லா இருக்குமேன்னு எல்லாருமே ஆசைப்பட்டிருப்பீங்க. நானே கூட கனவு கண்டிருக்கேன். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா மணி ரெயின். எஸ், பணம் வந்துட்டு மழையாக கொட்டிருக்கு. எங்கன்னு கேட்டிங்கன்னா கிளார்கி அப்படிங்கிற ஒரு சிட்டி ரஷ்யாவில் இருக்குது. அந்த சிட்டியில் வந்துட்டு பணம் வந்துட்டு தௌசண்ட்ஸ் ஆஃப் சில்வர் காயின்ஸ், 1000க்கும் மேலே சில்வர் காயின், ஏதோ 1 ரூபா 2 ரூபா காயின் இல்லை, சில்வர் காயின் வந்துட்டு கொட்டியிருக்கு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கான ரீசன் என்னன்னு சயின்டிஸ்ட் பார்க்கும்போது கொஞ்ச நாளைக்கு 1 வீக் பேக் வந்துட்டு ஒரு சூறாவளி வந்துட்டு அந்த ஏரியாவை கொஞ்சம் தூரத்தில் அடிச்சிருக்கு. அங்கே வந்துட்டு நிறையா புதையெல்லாம் புதஞ்சி இருந்திருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு இடம், ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ். அங்கேருந்து அந்த புதையெல்லாம் பறந்துருக்கும், அந்த சூறாவளியோடு அடிச்சுட்டு போயிருந்திருக்கும். அது வேறு எங்கேயோ போயிருக்கும். அது வந்துட்டு அதுக்கப்புறம் அங்கே விழுந்திருக்கும் அப்படின்ட்டு. அதை யார் எடுத்துகிட்டு வந்திருப்பா? கவர்மெண்ட்டாக, மக்களா? 1000க்கும் மேலே சில்வர் காயின்ஸ். செம்ம லக்கில். ஓகே எஸ்ஆர்பி ஃபேமிலி, இப்போ வரைக்கும் நீங்கள் 6 பாயிண்ட் பார்த்துருப்பீங்க. பட் இன்னும் 8 பாயிண்ட்ஸ் இருக்குது. இதை நான் வந்துட்டு நாளன்னைக்கு உங்ககிட்ட பார்ட் 2 வீடியோவாக நான் போடுறேன். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோ அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு எது ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சுங்கிறத கமெண்ட் பண்ணிடுங்க. புதுசாக பார்க்குறவங்க இதேமாதிரி நிறையா வீடியோஸ் வேணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன். நான் அடுத்த வீடியோவில் சூப்பரான நிறைய இடங்கள் வந்து பார்க்குறேன். அதற்கு ஸ்ப்ரெட் பாசிட்டிவிட்டி அண்ட் ஸ்ப்ரெட் ஹியூமனிட்டி. பாய்.